முத்து யோசிச்சுட்டே இருக்காரு. எப்போ பார்த்தாலும் அம்மா பணக்கார பொண்ணு தான் பார்த்து ரவிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரவி மனசில் என்ன இருக்குன்றது அம்மாவுக்கு ஏன் புரியவே மாட்டுது. கண்டிப்பாக ரவிக்கு ஒரு நல்ல மீனா மாதிரி ஒரு பொண்ணு தான் அமையணும். அப்போ தான் ரவி நல்லா இருப்பான். அம்மா பணத்துக்கு ஆசைப்பட்டு தப்பான பொண்ணை ரவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ரவியோட வாழ்க்கையே வேஸ்ட்டாக போயிடும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனா உள்ளே போய் கூப்பிடுறாரு. மீனா வா உங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன்ல போய் கிளம்பிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு போயிட்டு மீனாவும் கிளம்பி வராங்க. வந்தோடனே எதுக்காக திடீர்னு இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறீங்க? இல்லை ரவி கல்யாண விஷயத்தில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. சரி நீ காருக்குள்ளேயே இரு, நான் போயிட்டு பழம்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழக்கடைக்கு போயிட்டு வாழைப்பழம் எல்லா பழமும் சேர்ந்து வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு மீனாவை கூட்டிகிட்டு போகிறாரு. சொல்லுங்கள் எதுக்காக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்கிறேன்ல அமைதியாக வா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உள்ளே போய்ட்டார். வாங்க மாப்பிள்ள வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. அத்தை நீங்கள் போயிட்டு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறார். ஏன் மாப்பிள்ள எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு ஒரு தட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் முத்து வாங்கிட்டு வந்த எல்லா பழத்தையும் வைக்கிறாரு. வச்சிட்டோடனே எதுக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கேட்குறாங்க. ஆனால் முத்து எந்த பதிலுமே சொல்லலை. அப்போ கரெக்டாக தட்டை நீட்டுறாரு மீனாவோட அம்மா கிட்ட. இந்தாங்க உங்கள் பொண்ணு சீதாவை என்னோட தம்பி ரவிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே மீனாவோட அம்மா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. மீனாவும் ஷாக் ஆகுறாங்க. என்ன மாப்பிள்ளை இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனாவோட அம்மா. இல்லை சீதாவை கல்யாணம் பண்ணி வச்சா ரவி கண்டிப்பாக நல்லா இருப்பான். எங்கள் அம்மா கண்டிப்பாக நல்ல பொண்ணாக பார்க்க மாட்டாங்க. பணம் நல்லா இருக்க பொண்ணாக தான் பார்ப்பாங்க. சீதா ரவிக்கு ஏற்ற நல்ல ஜோடி. அதான் அத்தை கேட்குறேன் நீங்கள் தருவீங்க